17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவனை நோக்கி, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு வந்து சுகமான 10 பேரில் 9 பேர் யூதர்கள். அவர்கள் இயேசுவுக்கு நன்றி கூற திரும்ப வரவில்லை. அந்நியன் ஒருவன் மட்டுமே, ஒரே ஒரு சமாரியன் மட்டுமே திரும்பி வந்து கிறிஸ்துவுக்கு நன்றி தெரிவித்து ஸ்தோத்திரம் செலுத்தினான். இயேசு அந்த சமாரியனை பார்த்து, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அவனுடைய சரீரம் மட்டுமல்ல, அவன் ஆவியும் சுகமடைந்தது என்றார்.